ஹை வியூவர்ஸ், வெல்கம் டு மை சேனல் வியூவர்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, உடலில் உள்ள நச்சுக்களை அகற்றும் உணவு முறைகள் பற்றி பார்ப்போம். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் மற்றும் மக்னீசியம் அதிகம் உள்ளதோடு குடலை சுத்தம் செய்யும் தன்மையும் வாழைப்பழத்திற்கு உள்ளது. எனவே தினமும் ஒரு வாழைப்பழத்தை தவறாமல் சாப்பிடுங்கள். முதலில் நாம் ஆரோக்கியமாக இருக்க நன்றாக தண்ணீர் குடிக்க வேண்டும். தண்ணீர் குடித்து வந்தாலே பாதி நோய் தீர்ந்துவிடும். பூண்டு சாப்பிடுவதால் உடலில் இருக்கும் கிருமிகள் அழிக்கப்பட்டு உடல் சுத்தமாகும். குறிப்பாக பூண்டு உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால், உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய்களின் தாக்கத்தை குறைக்கும். அதற்கு பூண்டு பற்களை பச்சையாகவோ அல்லது பாலுடன் சேர்த்தோ எடுத்து வரலாம். முடிந்த அளவு கீரை வகைகளை சாப்பிடுங்கள். கீரை குடலுக்கு மட்டுமின்றி உடலில் ஒட்டுமொத்த பாகத்திற்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதே போல எலுமிச்சை சாறு விட்டமின் சி சத்துடன் புத்துணர்வு தருவதுடன் குடலுக்கு ஆபத்து ஏற்படுத்தும் கிருமிகளை அழிக்கிறது. நார்ச்சத்துள்ள உணவுகளான ஓட்ஸ், முழு தானியங்கள், பார்லி, கோதுமை, பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை அன்றாட உணவில் அதிகம் சேர்த்து வந்தால் குடல் சுத்தமாகும். அது மட்டுமின்றி நார்ச்சத்துள்ள உணவுகள் குடலில் உள்ள நீரால் மலத்தை மென்மையாக்கி எளிதில் வெளியேற உதவும். இஞ்சியை மையாக அரைத்து சாறு எடுத்து வெறும் வயிற்றில் குடித்தால் குடலில் தேங்கியிருக்கும் கழிவுகள் வெளியேறும். சிலர் காலையில் அருந்தும் டீயில் இஞ்சி சேர்த்து அருந்துவார்கள். அதுவும் உடலை சுத்தமாக்கும். இஞ்சியை நீர் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி தேன் கலந்து குடித்தால் கல்லீரலில் கழிவுகள் சேராமல் இருக்கும். முழு நெல்லிக்காயுடன் சிறு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்து அரைத்து எலுமிச்சை சாறு பிழிந்து வடிகட்டி தேன் கலந்து வெறும் வயிற்றில் குடித்தால் மலக்கழிவுகள் வெளியேறும். 3 அல்லது 4 கேரட்டுடன் சிறு துண்டு இஞ்சி, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து அரைத்து எலுமிச்சை சாறு சேர்த்து மிக்சி அல்லது ஜூசரில் அரைத்து வடிகட்ட வேண்டும். அதனுடன் சிறிது நீர் அல்லது தேங்காய் பால் சேர்த்து கொள்ளலாம். இதை வாரம் ஒரு நாள் குடித்தால் உடலில் தங்கியிருக்கும் நச்சுக்கள் வெளியேறும். ஃபியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.